இந்த வீடியோவில் யூனிட் வெயிட் ஆஃப் மெட்டீரியல் யூஸ்ட் அட் கன்ஸ்ட்ரக்ஷன் சைட், ஒவ்வொரு மெட்டீரியலுக்கும் யூனிட் வெயிட் என்ன அப்படின்ற விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் என்ன கொடுத்துருக்கேன்னா, ஒரு 37 ஐட்டம் எனக்கு தெரிஞ்ச ஐட்டங்களை நான் புக்கில் இருந்தும் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் இதில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு மெட்டீரியலுக்குரிய யூனிட் வெயிட் அதுக்கு எதிர்பக்கமாக இருக்குது. இப்போ நமக்கு தேவையானது ரொம்ப முக்கியமானது சிமெண்ட்டு, வாட்டர், ஸ்டீலு, பிரிக்கு, சாண்டு எல்லாமே கொடுத்துருக்கேன். ஓரளவுக்கு ஒரு 37 ஐட்டங்களை நான் இதில் வகைப்படுத்தியிருக்கேன். நான் வரிசையாக பார்ப்போங்களா? இப்போ வந்து தண்ணியோட யூனிட் வெயிட் உங்களுக்கு தெரியும், 1000 kg/m3. அதே மாதிரி சிமெண்ட்டு 1440 kg/m3. இதெல்லாம் இருந்தால் தான் நம்ம சிமெண்ட் எவ்வளவு அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும் ஒவ்வொரு மிக்ஸுக்கும் பொறுத்து. அதே மாதிரி ஸ்டீல், ஒரு சைட்டில் வந்து எவ்வளவு குவான்டிட்டி ஆஃப் ஸ்டீல் தேவைப்படுது அப்படின்றத இது இல்லாமல் நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. அதே மாதிரி தண்ணியோட யூனிட் வெயிட் வந்து இது தெரிஞ்சால் தான் நம்ம வாட்டர் சிமெண்ட் ரேஷியோ படி தண்ணி எவ்வளோ கலக்கிறது அப்படிலாம் அதை தெரிஞ்சுக்க முடியும். செங்கலை பொறுத்த வரைக்கும் ஒரு காம்பவுண்ட் வாலோ அல்லது பில்டிங்கோ எடுக்கிறோம்னா செங்கல் பெர் m3க்கு எவ்வளோ தேவைப்படும், அதோட யூனிட் வெயிட் என்ன, இல்லை நம்ம லோடுக்கு நம்ம பில்டிங்கோட லோடு கணக்கு பார்க்கும்போது இந்த செங்கலோட யூனிட் வெயிட் ரொம்ப அவசியமாக தேவைப்படும். திரும்ப பேரிங் கெப்பாசிட்டி ஆஃப் சாயில் அப்படி பார்க்கும்போது அந்த சாண்டோட யூனிட் வெயிட்லாம் தேவைப்படும். சிமெண்ட்டோட யூனிட் வெயிட், அப்புறம் என்ன லைம் கான்கிரீட், சிமெண்ட் பிளாஸ்டர், இதெல்லாம் ஸ்டோன்ஸ், டிம்பரோட யூனிட் வெயிட் நம்ம லோடு கால்குலேஷன் பண்ணும்போது இந்த பலகாயோட வெயிட்லாம் தேவைப்படும். பிளாஸ்டிக்கோடது வரிசையாக எனக்கு தெரிஞ்சதை அதில் கொடுத்துருக்கேன். இந்த இந்த ஒரு ஷீட்டை வந்து டெஸ்கிரிப்ஷனில் இருக்குது. எதுவும் டவுட்னா என்னை கூப்பிடுங்க, கால் பண்ணுங்கள். நன்றி. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை பிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. இது ரொம்ப வந்து சிவில் இன்ஜினியரிங் அந்த டாபிக் சம்மந்தமாக தெரிஞ்சுக்கிறவங்களுக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் கற்றுக்கணுன்னு நினைக்கிறவங்களுக்கும் இது ரொம்ப உபயோகமாக இருக்கும். இது பெரிய கடல், சிவில் இன்ஜினியரிங் இந்த விஷயம் வந்து பெரிய கடல். நானும் கற்றுக்கிட்டு இருக்கேன், நீங்களும் கற்றுக்கோங்க. என்னால் முடிஞ்ச வீடியோவை, எனக்கு தெரிஞ்ச வீடியோவை நான் இதில் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.